Hi friends, welcome back to Fancy Butcher. Friends, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட ரொம்ப பழைய ஒரு சப்ஸ்கிரைபரோட இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நேம் வந்து விஷால். கிட்டத்தட்ட என்ன ஒரு 2 வீக்ஸாக ஃபோன் பண்ணி ப்ரோ நீங்கள் வந்து என்னோட செட்டப்புக்கு வரணும், நீங்கள் வந்து என் செட்டப் பார்த்துட்டு என்கிட்ட நீங்கள் என்னோட இதுவை நீங்கள் வீடியோ எடுக்கணும், உங்களை நான் சேனலில் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நம்மகிட்ட பேசிகிட்டு இருந்தார். சரி, எனக்கு இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கோன்னு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சூளையில் இருக்கிற ஒரு பிளேஸ்க்கு தான் நம்ம வந்திருக்கோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ ஸ்டார்ட் அப்பாக வந்து பட்ஜீஸு காக்கடைல் டேம் பண்ணி வச்சிருக்காரு, இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நம்ம அவரே பார்த்தீங்கன்னா லைவாக வந்து அவர் எவ்வளோ வருஷமாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, எவ்வளோ நாளாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு, என்னென்ன பேர்ட்ஸ்லாம் வச்சிருக்காரு, அவர் இன்னும் இந்த ப்ரீடிங் யூனிட்டை வந்து எந்த அளவுக்கு வந்து பெருசு பண்ண போகிறாருன்றதை நம்ம அவர்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ப்ரோ, வெல்கம் டு ஃபேன்சி பர்ட்ஸ் சென்னை. ப்ரோ, உங்களை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரோ நம்ம வியூவர்ஸ்க்கு சொல்லுங்கள். ஸோ ஹாய் கைஸ், ஃபேன்சி பர்ட்ஸ் வியூவர் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து என் பேர் வந்து விஷால், நான் இங்கே பொர்ஷவாக்கத்தில் இருக்கேன். இங்கே வந்து நான் வந்து ஃபுல்லாக லவ் பேர்ட்ஸ் பட்ஜீஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சின்னதாக ஒரு மாஸ் ப்ரீடிங் தான் பண்ணியிருந்தேன் வீட்டில். எத்தனை வருஷத்துக்கு முன்னால் வந்து நீங்கள் ப்ரீடிங் நீங்கள் பேர்ட்ஸ் எப்போ வளர்க்க ஆரம்பிச்சிங்க, எத்தனை படிக்க? நான் வந்து ஒரு 7 இயர்ஸ் மேலே வளர்த்துட்ருக்கேன். நான் 6th படிக்கிறப்போல வந்து தான் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பேர் லவ் பேர்ட்ஸ் வந்து ஆரம்பிச்சு தான் இந்த ஃபார்மே, இந்த செட்டப் சின்னது தான். ஸோ இது வந்து இந்த ஃபேன்சி பர்ட்ஸ் சென்னை அண்ணா நான் ரொம்ப நாளாக காண்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட கேட்டேன், நான் வந்து நீங்கள் இந்த செட்டப்பை பாருங்கள், ஒரு வாட்டியாச்சும் பாருங்கன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக கூப்பிட்டுருந்தேன். ஸோ இப்போ தான் அவர் வந்திருக்காரு. ஸோ வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, படிச்சுட்டு இருக்கீங்களா இல்லை வேலை பார்க்குறீங்களா? ப்ரோ, நான் வந்து இப்போது காலேஜ் 2nd இயர் படிக்கிறேன். நான் வந்து இப்போ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃப்மா இந்த கேன் வந்து எங்கள் அப்பா பண்ணிகிட்டு இருக்காரு, தண்ணி கேன் பிஸ்னஸ்ஸு. ஸோ அதில் வந்து நானும் கொஞ்சம் பார்ட் டைமாக ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதுலேருந்து சேர்த்து வச்ச காசுலேருந்து தான் இந்த ப்ரீடிங் செட்டப்பே போட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேவ் பண்ணி ஒரு சின்ன செட்டப்பாக தான் இப்போ போட்டிருக்கோம். ஃப்யூச்சரில் நம்ம இதை கண்டிப்பாக டெவலப் பண்ணுவோம். ப்ரோ, இப்போ பேர்ட்ஸில் என்னென்ன வெரைட்டிஸ்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க, எத்தனை பேர் செட் பண்ணியிருக்கீங்க இப்போ இனிஷியலாக? ஸோ ப்ரோ, இப்போ வந்து நம்ம செட்டப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் வரைக்கும் இருக்குது ப்ரீடிங்கில். ஸோ இதில் வந்து நான் செலக்டிவாக தான் போட்டிருக்கேன், ரொம்ப நிறைய பேர் வளர்க்கல. எனக்கு எந்தெந்த ப்ரீடு வளர்க்கணும்னு ஆசையாக இருக்கோ அது மட்டும் தான் போட்டிருக்கேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நேற்று தான் நம்ம வந்து ஷோ வந்து இறக்கியிருக்கோம், ஒரிஜினல் இம்போர்ட்டட் பேர். ப்ரீடிங் பாக்ஸ் வச்சிருக்கிறது ஷோ? ஆமாம் ப்ரோ, ப்ரீடிங் பாக்ஸு ஃபீடர் ரெண்டுமே வச்சுருக்கேன். ஆமாம். ஸோ அது வந்து மேல் இம்போர்ட்டட் ரிங்கோடு இருக்கும் மேல், நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல வேல்யூவான பேர்டு அது. ஸோ அதே மாதிரி வந்து ஸ்பேங்கிள்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட, ரெயின்போ ஸ்பேங்கிள்ஸ் இருக்குது, அப்புறமா நிறைய ஷோ கிராஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போதைக்கு ஒரு பேர் ஹேண்ட் டேம்டு காக்டெயில் கூட இருக்குது. ஆமாம், நம்ம சிக்லேருந்து எடுத்து ஹேண்ட் ரைஸ் பண்ணதா? ஆமாம் ப்ரோ, நம்ம சிக்லேருந்தே எடுத்து ஒரு மாதத்துலேருந்தே பேர்டை நம்ம எடுத்து டேம் பண்ணி வச்சுருக்கோம். நல்லாயிருக்கும், பேர்டு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இது மொத்தமாக உங்களுக்கு இந்த கேஜ் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்கும்? இந்த கேஜ் நம்ம பார்த்தோம்னா நானாகவே தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடித்தேன். ஃபஸ்ட்டு வந்து சாதாரணமாக அந்த ஃபஸ்ட்டு கேஜ்லேருந்து ஆரம்பித்தோம் மேலேருந்து. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் காசு கலெக்ட் பண்ணி இந்த கேஜை நான் கம்ப்ளீட் பண்ணுறதே எனக்கு கிட்டத்தட்ட 2 மாதம் மேலே ஆச்சு. சிங்கிளாக நீங்கள் ஒருத்தராகவே? ஆமாம், நானும் எங்கள் அப்பாவும் ஹெல்ப் பண்ணி நாங்கள் தனியாகவே அடித்தோம். இது எங்கேயும் லேபர்லாம் கொடுத்து பண்ணல, நாங்களே கட்டை ரீஃபர்லாம் வாங்கி மோர் மார்க்கெட்லேருந்து ரீஃபர் கட்டெல்லாம் வாங்கி நாங்களே அடித்தது தான். ஸோ இதை நாங்கள் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணது தான் ஃபுல்லாகவே. இது ஒரு டோட்டல் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டை ரீஃபரு எல்லாமே சேர்த்து வலை நெட்டு கம்பியோடு சேர்த்து நான் சொல்கிறேன், மொத்தமாகவே எனக்கு ஒரு 3000லேயே அந்த ரேஞ்சிலே முடிஞ்சிச்சு உங்களுக்கு. பேர்ட்ஸ் நீங்கள் வந்து ஏற்கனவே கொஞ்சம் வச்சுருந்தீங்க? பேர்ட்ஸ் நான் ஏற்கனவே நிறைய வச்சு தான் கொஞ்சம் ப்ரீட் பண்ணியிருந்தேன், இந்த அளவுக்கு தான் இருந்தது. இப்போ அதுலேருந்து அந்த சிக்ஸ்லாம் நம்மளே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரீடிங் பேராக போட்டுருவோம். ஏன்னா வெளியேருந்து எடுக்கிறது இல்லை, வெளிலேருந்து எடுக்கிறது. இப்போ நீங்கள் அடிச்சது இந்த 3000 இந்த கூண்டுக்கு மட்டும் தான் ஆச்சு? ஆமாம் ப்ரோ. ஃபீடர்லாம் நீங்கள் பார்க்கலாம், ஒரு 3000 வச்சு அழகாக சின்னதாக ஒரு ப்ரீடிங் கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் விஷால் வந்து சிம்பிளாக ரொம்ப அழகாக க்யூட்டாக பண்ணியிருக்காரு. ஒரு இனிஷியலாக ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறாங்க, ரொம்ப பெருசாக வந்து கை காசுலாம் போடாதீங்க. சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம தம்பி மாதிரி சின்னதாகவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலே போதும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எடுத்துகிட்டு போகும். பிரதர், இப்போ வந்து பார்த்தாச்சு, ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணதில். தேங்க்யூ. நம்ம வியூவர்ஸ்க்கு நீங்கள் எதனா சொல்லணும்னா சொல்லலாம்.
ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஃபேன்சி பேர்ட்ஸ் சென்னை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவு சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவு தான் சேனல் க்ரோ ஆகும். ஸோ அதேமாதிரி நானும் ஒரு சின்ன சேனல் ஆரம்பிச்சிருக்கேன் உங்களை நம்பி தான். ஸோ நீங்களும் அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க சொல்லியிருக்கேன், ப்ரோ கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக ஃபேன்சி பேர்ட்ஸ் சென்னை கொடுத்த அளவுக்கு சப்போர்ட்டாக கண்டிப்பாக கொடுங்க. நம்ம இனிமேல் ரெகுலராக நல்ல வீடியோஸ்லாம் சேனல் பேர் என்னன்னு சொல்லி. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜி பேர்ட்ஸ் ஃபார்ம் தான். என்னடா ஃபார்ம்னு கேட்காதீங்க. நான் வந்து இப்போதைக்கு இது ஒரு செட்டப்பாக தான் இருக்குது. நான் கூடிய சீக்கிரம் இதை வந்து பின்னாடி கேஜ்லாம் அடிச்சு அதை ஒரு ஃபார்மாக மாற்றிடுவேன். அது எப்படி க்ரோ ஆகுதுன்னு நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் என்னோட சேனல்லே வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ்லாம் நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பேர்ட் செக்ஷனுக்கு நம்ம தம்பி விஷாலை வந்து பார்க்குறதுக்கு என்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அந்த டைமில் யாருமே மோட்டிவேட் பண்ணுறதுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கான எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கல. பட் ஆனால் வந்து நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு விளையாட்டாக ஆரம்பித்த சேனல் தான். நான் ரொம்ப சீரியஸாக இந்த சேனலை வந்து பயங்கர லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும், இதனால 4 பேருக்கு நல்லது அப்படிலாம் நான் எதுவுமே யோசிக்கல. ஒரு விளையாட்டாக சும்மா ஒரு வீடியோ போட்டு ஸ்டார்ட் பண்ண ஒரு சேனல் தான். பட் ஆனால் எனக்கு இப்போ நல்லபடியாக சக்ஸஸாக போயிட்டுருக்கு. இப்போ அதே போல் நம்ம நண்பர்கள் எனக்கு இந்த டைமில் என்னோட ஆசை என்னென்னா, யங்ஸ்டர்ஸ் புதுசாக வரவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை பேர்ட்ஸ் விஷயத்தில் எனக்கு தெரிஞ்சதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது விஷால் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து அப்ரோச் பண்ணார். ப்ரோ வந்து பாருங்கள், என்னோட செட்டப்பை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பாருங்கள், நான் ஒழுங்காக பண்ணியிருக்கிறேன்னா, கரெக்டாக பண்ணியிருக்கேன்னா, எனக்கு இதில் வந்து ப்ரீடிங் ஆகுமா, எனக்கு கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்கள், இதில் நான் என்னென்னலாம் வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஃபஸ்ட்டு வந்து வாட்ஸ்அப் வீடியோவில் அந்த மாதிரி தான் கான்டாக்ட் பண்ணியிருந்தாரு. பட் ஆனால் என்னால் வாட்ஸ்அப் வீடியோவில் தெளிவாக என்னால் பார்த்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க முடியல. சரி, நம்ம வந்து நேரில் போய் பார்த்து பேசலாம் அவரை அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி அவரோட செட்டப் நம்ம நேரில் வந்திருக்கோம். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தம்பி நல்லாவே ஓரளவுக்கு எல்லாத்தையுமே நல்லா கிளியராகவே செட் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கான எனக்கு தெரிஞ்ச ஒரு சில சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் நான் வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். இப்போவும் சொல்லி தரவ போகிறேன். இனிமேல் இதில் இப்படி பண்ணுங்கள், இதில் இந்த பேர்ட்ஸ்க்கு இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், ப்ரீடிங்க்கு என்னென்ன மாதிரியான ஃபுட்டு நம்ம கொடுக்கணும், அதெல்லாம் நம்ம வீட்டில் நிறைய போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் அவருக்கு நேரில் வந்திருக்கும் போது ஒரு சில டிப்ஸ் எல்லாமே சொல்லி தரலான்னு இருக்கிறேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யங்ஸ்டராக ஒரு ஸ்டார்ட்-அப்பாக இந்த பேர்ட்ஸை வச்சு அடுத்த ஒரு ஸ்டார்ட்-அப்பாக அவர் என்ன பண்ண போகிறான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னதாக அவரும் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போகிறாரு. அவரோட யூடியூப் சேனல் வந்து பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ஜி பேர்ட்ஸ் ஃபார்ம்னு சொல்லிட்டு இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுத்த அன்னைக்கு தான் தம்பி சேனலே புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காரு. அவரோட சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே முக்கியம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து இந்த இதில் ரொம்ப க்ரேஸாக அடுத்த லெவலுக்கு நம்ம வந்து மூவ் பண்ணணும், நல்ல ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ணணும், வீடியோஸ்லேருந்து பிஸ்னஸ் எல்லாமே பேர்ட்ஸ் ப்ரீடிங்கும் சரி ரொம்ப நல்லா பண்ணணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கார். அவர்கிட்ட நான் ஃபோனில் பேசும்போது எனக்கு தெரிஞ்சுது ரொம்ப வந்து ஒரு துருத்துறணும், ரொம்ப பேர்ட்ஸை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நிறைய ஆசைப்படுறாரு. என்னை தவிர்த்து என்ன மாதிரி சீனியர்ஸ் யாருன்னா அந்த வீடியோஸை பார்த்தீங்கன்னா கூட தம்பியை கான்டாக்ட் பண்ணி அவரோட சேனல் சப்போர்ட் பண்ணி அவருக்கான அட்வைஸை நீங்கள் அவரோட வீடியோவில் அவரோட கமெண்ட்ஸில் அவரோட வீடியோஸில் கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து அவருக்கு உங்களுக்கான அட்வைஸ் எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் கண்டிப்பாக வந்து ஒரு யங்ஸ்டர்ஸை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணல தப்பு கிடையாது. அதனால் வந்து அவரை மோட்டிவேட் பண்ணுங்கள். சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த லெவலுக்கு வந்து ஒரு ரீச் ஆகணும். இப்போ வந்து செட் பண்ணியிருக்கிற இந்த பேர்ட் செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ஒரு நல்ல இடத்துக்கு ஒரு பெரிய இடத்துக்கு மூவ் பண்ணி ஒரு நல்ல லெவலில் பண்ணணும். வாழ்த்துக்கள்.